பாய் ஒரு வழியாக ஃபால்ஸுக்கு வந்துவிட்டாங்க. எனக்கு முன்னாடி போன அந்த 2 பேர் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே தான் நிற்கிறாங்க. ஃபால்ஸ் நம்ம பக்கத்துலேயே இருக்குது. பார்க்குறீங்களா? ஃபால்ஸை பார்க்க ரெடியா? இதோ பாருங்கள் உங்களுக்காகவே. பயங்கரமாக இருக்குங்க. வேறு லெவல் ஃபால்ஸு பயங்கரமாக இருக்குது. வாங்க கிட்டக்க போகலாம். ஃபால்ஸோட சவுண்டை கேளுங்க, செம்மையாக இருக்கும். ஒரு வழியாக அருவியில் குளிச்சுட்டு திருப்பி மலை ஏறிட்டு இருக்கோம். அங்கே போய் உங்களை பார்க்குறோம். செம்ம குளிய சான்ஸே இல்லை. மழை பெய்யுது சாமி. You put down the phone, you've nowhere to go. Get back on the road, yeah, it's so எங்கே உட்காந்துருக்கீங்க 2 பேரும்? கிரண், இப்போ நம்ம உட்காந்துருக்க இடம் என்ன தெரியுமா? அக்கா வந்து குழிப்பணியாரம் சுட்டுட்டு இருக்காங்க. குழிப்பணியாரம் வந்து செஞ்சு சூடாக குழிப்பணியாரம் நம்ம சாப்பிட போகிறோம். நல்லா கொஞ்சம் புளிப்பாகவும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு அப்படிதான் இருக்கும் குழிப்பணியாரம். இவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். குழிப்பணியாரத்தை சாப்பிட்டுக்கான என்னன்னு தெரியல. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் அது குழிப்பணியாரம். சாப்பிட வந்திருக்கோம், டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ இந்த ஊரில் ஃபேமஸ் வந்து குழிப்பணியாரம்னா டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறோம். சூடாக இங்கே பாரு, ஆவி பறக்க சூப்பராக பொறுன்னு இங்கே பாரு, நல்லா வந்து வெந்திருக்கு. தக்காளி இது வீலாக் சேனலா குக்கிங் சேனலான்னு எடுத்துக்கலாம். இன்னும் பார்த்தோன்னா வெங்காயம் இருக்குது, நல்லா பார்த்துக்கோ. வெங்காயம் இருக்குது. கார சட்னி குருமா கொடுத்துருக்காங்க. You've nowhere to go. Get back on the road. Yeah, it's so line, the red stop sign. No room to go slower. You do it today, you do it again. பேர் மூத்தியானங்கடை. நம்ம கொல்லிமலையில் செம்மேடு பக்கத்தில் அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி பார்த்தோன்னா கடை இருக்குது. கடை வந்து மூத்தி அண்ணன் கடை. गाइस நாங்களே வந்து டேஸ்ட் பண்ணோம், வேற லெவல்ல இருக்கு. மறக்காம இங்க வாங்க. இது பெய்ட் ரிவ்யூ கிடையாது. சூப்பர். முக்கியமா இது பெய்ட் ரிவ்யூலாம் கிடையாது, மனசால வந்த ரிவ்யூ.
You put down the phone. You've nowhere to go. Get back on the road. Yeah, it's so line, the red stop sign. No room to go slower. You do it today. மலைக்கு மேலேயே அழகான ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில், அரப்பளீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லி. கோயிலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். என்ன, இந்த அருவிக்கு வரும்பொழுது இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டு வந்தீங்கன்னா வயசானவங்க, சின்ன குழந்தைங்க இவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அருவியிலேருந்து குளிச்சுட்டு ஏறும் பொழுது அந்த ஸ்டெப்ஸோட ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அப்நார்மலாக இருக்கும். ஸோ அதை மைண்ட் பண்ணிவிட்டு அதை பிளான் பண்ணி நீங்கள் அருவிக்கு வாங்க. மற்றபடி ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அருமையான ஒரு ஸ்பாட், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆகாயங்கை நீர்வீழ்ச்சி, அரப்பளீஸ்வரர் ஆலயம் இது இல்லாமல் 2-3 குட்டி குட்டி ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா அழகாக ஒரு நாள் 2 நாள் சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஒரு வழியாக நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், மறக்கவே முடியாது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வராமல் இருந்துடாதீங்க, கண்டிப்பாக வாங்க. சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். என்ன சார், உண்மைதானே? கண்டிப்பாக டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதனால் இன்னொரு நல்ல வீலாகில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறோம். அன்டில் தென் we are signing off. டாக்டர் கிரண்குமார் மணிவண்ணன், டாக்டர் பிரவீன்குமார். பை பாய், டேக் கேர்.